Hi friends, welcome to Karaikudi TN63 Byro Pets. நம்ம என்ன பார்க்க போறோம்னா சிப்பிப்பாறை. இப்போதான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு கன்யூஸாக வரும். அதாவது நீங்கள் என்ன பார்க்கணும்னா சிப்பிப்பாறை பப்பி பார்க்க போகிறோம். இப்போ இதில் வந்து 2 மேல் 2 ஃபீமேல் பப்பீஸ் மொத்தம் 4 பப்பீஸ் அவைலபிளில் இருக்குது. யாருக்கு இந்த பப்பி வேணும்னா கீழே கான்டாக்டில் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறேன், அதை பார்த்து கால் பண்ணுங்கள். நம்ம ஆல் ஓவர் இந்தியா, ஆல் ஓவர் தமிழ்நாடு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். யாருக்கும் இந்த பப்பி வேணும்னா கீழே கான்டாக்ட் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுங்க, அதை பார்த்து கால் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.